ஹாய்ங்க, நம்ம லாராஸ் ஃபேஷன்ஸில் தீபாவளி முடிஞ்ச உடனே தீபாவளி கிளியரன்ஸ் சேல் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த சேல்ஸை பற்றி உங்களுக்கு ஏற்கனவே நான் அப்டேட் பண்ணியிருந்தேன். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க இந்த அழகான ரெயின்போ பேங்கிள் 1 டசன் 110 இருந்ததை இப்போ நம்ம கிளியரன்ஸ் சேலில் 90 ருபீஸ்ன்னு கொடுத்துட்ருந்தோம். ஆனாலும் ஒரு சில கஸ்டமர்ஸ் சிஸ்டர் இன்னும் விலை கம்மியாக கொடுங்க அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தரும் என்கொயரிஸில் அவங்களுக்கு வேணுன்றதை கேட்டுட்ருக்கீங்க. ஸோ நீங்கள் கேட்டு நாங்கள் கொடுக்கலன்னா எப்படிங்க? அதுக்காகவே இன்னும் விலை கம்மி பண்ணி கிளியரன்ஸ் சேலில் இன்னும் அதிரடியான ஆஃபரில் கொடுக்க போகிறோங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் பார்க்குற இந்த ரெயின்போ பேங்கிள் 6 டசன்ஸ் எடுத்திங்கன்னா ஜஸ்ட் 500 ருபீஸ் மட்டும் தாங்க. ஸோ 6 டசன்ஸ்ன்றது உங்களோட சைஸுக்கு நம்மக்கிட்ட என்னென்ன கலர்ஸ் அவைலபிளாக இருக்கோ அதை நீங்களே தாராளமாக பார்த்து சூஸ் பண்ணிக்கலாங்க. ஸோ தீபாவளி முடிஞ்ச பிறகும் நம்ம லாராஸ் ஃபேஷன்ஸில் அதிரடி கிளியரன்ஸ் செல்லில் இன்னொரு முறை தீபாவளி நம்ம கொண்டாட தயாராகிட்டோம். ஸோ இந்த அழகான 6 டசன்ஸ் பேங்கிள்ஸ் ஜஸ்ட் 500 ருபீஸ்க்கு உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்க டக்குன்னு வாட்ஸ்அப்பில் உங்களோட ஆர்டர்ஸை புக் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நம்மளோட அஃபிஷியல் வெப்சைட்ஸ்லையும் நிறைய பேங்கிள் கலெக்ஷன்ஸ் இருக்குது, மிஸ் பண்ணிடாதீங்க.